Example 2.4. Evaluate integral of x plus 1 by x whole square dx. So இது எப்படி பண்ணணும்? Integral of x plus 1 by x whole square க்கு என்ன ஃபார்முலா? a plus b whole square ஃபார்முலா. அப்போ a ஸ்கொயர்னா x ஸ்கொயர் ப்ளஸ் b ஸ்கொயர்னா 1 by x whole square ப்ளஸ் 2a னா x b னா 1 by x ds. a ஸ்கொயர் ப்ளஸ் 2ab ப்ளஸ் b ஸ்கொயர்னும் போடலாம், a ஸ்கொயர் ப்ளஸ் b ஸ்கொயர் ப்ளஸ் 2abனும் போடலாம். எல்லாம் ஒன்று தான். அப்போ இன்டெக்ரல் ஆஃப் எஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே 1 by x ஹோல் ஸ்கொயர் எப்படி அதெல்லாம் 1 by s ஸ்கொயர் ப்ளஸ் 2xx கேன்சல் ஆகிட்டு 2 dx. ஸோ அடுத்தது இன்டெக்ரல் ஆஃப் எஸ் ஸ்கொயர் dx ப்ளஸ் இன்டெக்ரல் ஆஃப் 1 by s ஸ்கொயர் dx ப்ளஸ் இன்டெக்ரல் ஆஃப் 2 இன்டெக்ரல் ஆஃப் dx. இப்போ இது எந்த ஃபார்முலாவில் வரும்? இன்டெக்ரல் எஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ்னா இதுக்கு முன்னாடி இங்கே ஒன்று பார்த்துக்கலாம். இந்த எக்ஸ் 1 by s ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அது மேலே கொண்டு போனால் s பவர் -2. ஸோ எல்லாமே இந்த ஃபார்முலாவுக்கு உள்ளே வந்துருக்கு. இப்போ பாருங்கள், இன்டெக்ரல் எஸ் ஸ்கொயர்னா x பவர் n, இதுவும் x பவர் n, இதுவும் இது ஒரு dx, அது நம்ம சொல்கிறேன். இப்போ இன்டெக்ரல் எக்ஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ்னா எஸ் ஸ்கொயர்ன்றதை எஸ் கியூப் பை 3, ஏன்னா x பவர் 2 + 1 by 2 + 1, அப்போ 3/3. நீங்கள் x பவர் -2 + 1 by -2 + 1, x பவர் -2 + 1 எவ்வளோ வரும்? -1 by -1 ப்ளஸ் 2 இன்டெக்ரல் ஆஃப் வெறும் dx மட்டும் வந்துச்சுன்னா, இன்டெக்ரல் ஆஃப் வெறும் dx மட்டும் வந்துச்சுன்னா அது நம்ம என்னன்னு சொல்லலாம்? இன்டெக்ரல் ஆஃப் வெறும் dx வந்துச்சுன்னா எக்ஸு. இப்போ இன்டெக்ரல் ஆஃப் வெறும் dx வந்துட்டு எக்ஸ்ன்ற அது எப்படி வருதுன்னு சும்மா உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இன்டெக்ரல் ஆஃப் dxனா அது இன்டெக்ரல் ஆஃப் 1 dx போடலாம். 1ன்றது என்னன்னா, இப்போ இங்கே dxன்றதுனால x பவர் 0, ஏன்னா எனிதிங் பவர் 0 இஸ் 1. அப்போது x பவர் 0 + 1, அப்போ இந்த ஃபார்முலாக்குள்ள வந்துட்டு இது. இப்போ x பவர் 0 + 1 by 0 + 1 ப்ளஸ் c கான்ஸ்டன்ட். 0 + 1 1 ஆகிடுமா? அப்போ x பவர் 1 by 1, அப்போ x அதுதான் நான் சொல்கிறோம். அதனால் 2 இன்டெக்ரல் ஆஃப் dx வந்துட்டு x, இந்த இதான் ரிசல்ட்டு. ப்ளஸ் c போட்டுக்கணும் இந்த இடத்துல. அப்போது 2 இன்டெக்ரல் ஆஃப் ds x. இவ்வளோலாம் நம்ம போட தேவையில்லை, நீங்கள் வந்து புரிஞ்சிக்கிறதுக்காக நான் போட்டேன். 2x + c. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த இடத்துல இது அப்படியே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது x பவர் -2 + 1 -1 by -1 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் இங்கெல்லாம் எதுவும் மாற்றம் இல்லை. ஸோ s³/3 இந்த ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் x பவர் -1 கீழே வந்தால் 1/x ஆகிடும் ப்ளஸ் 2s + c. சரியா? ஸோ இந்த சம் நல்லா பாருங்கள்.